காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம சேவல் வந்து நாய் கடிச்சிருச்சு, ஸ்பாட்லேயே இறந்துருச்சு. வீடியோ ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. பட் எப்பயுமே நிறைய டைம் நடந்திருக்கு, இந்த வட்டம் ரொம்ப நடந்துருச்சு. பேர்ட்ஸ் நிறையா செத்துருச்சு. அதே மாதிரி ஒரு பறவை வந்து போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாகி போச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேர்ட்ஸை வந்து எலி கடிச்சனால எவ்வளோ பிரச்சனை பாருங்கள். நானும் இதை காப்பாற்ற ட்ரை பண்ணேன், பட் முடியல. ஏனே ஒரு பேர்டு இப்போ தான் இறந்துச்சு. இது இன்னொரு பேர்டு. வரிசையாக எலிக்கு பிரச்சனைனால தான் இவ்வளோ பேர்ட்ஸ் இறங்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அது கடித்த இடமே ஃபுல்லாக முனையில் தான் கடிச்சு வச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஆல்ரெடி இந்த பிளட்டு வந்து லீக் ஆகிட்டே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக இறந்துருச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக நிறையா பிளட் லாஸ் ஆகி போச்சு. அதனால் பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் ஃபுல்லாக இறந்து போச்சு. இந்த என்னன்னு தெரியல, இந்த பேர்டு இறந்துருச்சு. ஒன்றும் பண்ண முடியல இனிமேட்டுக்கு.